ஹலோ ஹாய் எவ்ரிவன், நீங்கள் எஸ்கி கேமர் 1.2 சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அவனுக்கு பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள வந்தாச்சு. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வந்து கிராண்ட் சாப்டர் 2 அண்டு ட்வின்ஸ் சாப்டர் 2 வந்தது. ட்வின்ஸ் கிராணி சாப்டர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் கிராணி சாப்டர் 2நாலும் வச்சுக்கணும், இல்லை ட்வின்ஸ்னாலும் வச்சுக்கணும். ரெண்டுமே ஒரு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்ச கேம் தான். ஆனால் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு பேய் கேம் உருவாக்கியிருக்காங்க. இந்த பக்கம் கிராணி நிற்கிது, நடுவில் கிராண்ட்பா நிற்கிறாரு, ரெண்டு பக்கம் ட்வின்ஸ் நிற்கிறான், இந்த பக்கம் ஒரு ட்வின்ஸ் நிற்கிறான். நம்ம ப்ளே கொடுத்துக்கலாம். ப்ளே கொடுத்தோடனே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட் மாதிரி கிடையாது. இப்போ கோ கொடுத்துக்கிட்டே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கோ டிப்புக்கு கோ எல்லாமே டிப்பு கூட சேம் அதே தாங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரில, நான் படித்து பார்க்கவே இல்லை. வந்துச்சேன்னு கோ கொடுத்துட்டேன். லைஃப் குட்டோ சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா டே 1ன்னு காமிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டே 1 மணிக்கு தான் போயிருக்கா. முதல்ல நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ ஷூட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இன்ட்ரோ 2 மினிட்ஸ்க்கு பக்கமாக வந்துருச்சா. இப்போ அதனால் இது 1 மினிட் தான் வந்திருக்கு, 1 மினிட் தான் வந்திருக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படணும். எல்லாமே அச்சஸால் அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கொஞ்சம் அங்கங்கே கலர் ஷேட் பண்ணியிருக்கானுங்க, கொஞ்சம் கிராஃபிக்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து என்னமோ ஊதிச்சு. இங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே கிராண்ட் பாக்கிட்ட ஸ்பார்க் ப்ளக் இருக்குமா. இங்கே ஸ்பார்க் ப்ளக் இல்லையா, இங்கே அதிகமாக ஸ்பார்க் ப்ளக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூமில் ஸ்பார்க் ப்ளக் இல்லைனா பேஜ் இருக்கும். இதோ போகிறா இருப்பாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இவரை கொஞ்சம் நேரம் அலைய விடணும், சுற்றி இவர் பின்னாடியே போய் பார்க்கணும். என்ன தட்டி விட்டணும்? இல்லை எதையுமே தட்டி விடல. எப்படி கண்டுபிடிச்சவங்க கிராண்ட்பா? எப்படி கண்டுபிடிச்சிங்க? டே 2 ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ 2 மினிட்ஸ் போயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம், ஜெயிக்க மாட்டோம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். எல்லோரும் டே 1லேயே போட்டுக்கு இல்லைனா ஹெலிகாப்டருக்கு பாதி வேலையை முடிச்சிடுறாங்க. மிச்சம் இதில் டே 3 தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்ராக்சிமேட்லி முடிச்சிருவாங்க அதுக்குள்ளே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு சீக்ரெட் டோர் இருக்கும். இதில் போட் ஸ்டேயிங் அதிகடி இருக்கும் கிராணி சாப்டர் 2ல். இதில் இருக்குமா என்னன்னு டவுட்டு தான். இங்கே நூறு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸு, இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நம்ம எந்திரிச்சிட்டேன். இதுலேயே சிசிடிவி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்க ரூம் ஒன்றும் இல்லை. அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. அப்புறம் செவ்வறு கலர் வேறு மாற்றிருக்காங்களா, வேறு மாற்றின மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது நினைக்கிறோமோ. எங்கே கிராண்ட்பா விடுவோம், அங்கே தான் இருக்காரு. நம்ம சுற்றிட்டு போகலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ஓடுற மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கிராணி சாப்டர் 2ல். இதெல்லாம் நம்ம பேய்கிட்டே சிக்க மாட்டோம். பேய்கிட்ட இல்லை, இந்த கிராண்ட்பா கிட்டே ஏதாவது ஃபாலோ பண்ணால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 3 தடவை போயிட்டுருக்கேன். 3 தடவை போய் அவுட் ஆகிக்கிட்டே இருக்கணும். இன்னும் டே 3ங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டு போட்டுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்தாச்சு. நேராக போகலாமா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேராக போனோடைய போட் ரூம் நீங்கள் பார்க்கல பாருங்களேன். கிராஃபிக்ஸ்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திருப்பானுங்க. பார்த்தீங்களா, ஃப்ளோரில் வேறு கலரு, சிவர் அதே கலர் தானா? எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். எனக்கு எதுவும் தெரில, அதே கலர் மாதிரி தான் தெரியுது. இதோ பேட்லாக் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வித்தியாசமாக கலராக பண்ணியிருக்கானுங்க. இதோ சுறா மீன், எங்கே சுறா மீனை காணும்? இங்கே சுறா மீன் ஒன்று இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸு, செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். செக்யூரிட்டி ரூம்குள்ளே போகலாமா? கிராண்ட்பாவை அடித்து துவைச்சிட்டு போகலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வரலாம் தான் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிராணி சாப்டர் 2 வச்சு வர முடியலையே, என்ன பண்ணுறது? சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தானே வர முடியும். அங்கே பாருங்கள், இந்த பக்கம் நான் இனிமேல் நம்ம கிராண்ட்பாவை ஃபாலோ பண்ண வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணாமா பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி ரூம் போகலாம். போன தடவை நான் விளையாடும் போது செக்யூரிட்டி கீ வந்து ஓப்பன்லேயே இருந்தது செக்யூரிட்டி ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா சிவரில் வேறு மாறிடுச்சு, மாடுலேஷன்லாம் வேறு மாற்றிட்டாரு கிராண்ட்பா.
கடைசியில் கிராணி வரும்னு நினைக்கிறேன். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் கிராணி வரும். டே 5 என்ன கேட்டால் என்ன அது யாரை தான் வச்சாலும் கடைசியாக டே 5 அப்போ கிராணியும் கிராண்ட்பாவும் வந்துடணும்னு நான் சொல்கிறேன். கடியில் போனால் எதுவும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ கிராண்ட்பாவை காணும். இதோ இந்த டோரில் வேறு மாற்றிக்கிட்டானுங்க. க்ரௌபார் கிடைக்கணுமே. க்ரௌபார் எங்கேயோ கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ரௌபார் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்ட்டு அடிச்சிட்டாரு. டே 4. நான் இப்போ டே 5 தான் லாஸ்ட் டேன்னு நினச்சிருக்கேங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல. வீடியோ 7 minutes 8 minutes போனாலே போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பிளட்டு கூட தெரிக்கிறதா அப்படியே காப்பி அடிச்சு வச்சுருக்கானுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே மத்தையிலேயே ஏறிடுறேன் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு ஏற்றனோடையே இந்த பக்கம் சுற்றிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுற்றிட்டு கிராண்ட்பா ஒளிஞ்சிருந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒளிஞ்சிருந்து அடிக்கிறாரு. டே 5 த லாஸ்ட் டேங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைசி நாள். ஏன்னா இதோட வீடியோ முடிச்சுக்கலாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்? முடிச்சுக்கலாமா வேணாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் தான் நினச்சி பண்ணி முடிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம ஒன்றுக்கு ஒரு கீ கூட இருக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? இந்த தடவை ஃபஸ்ட்டு கிராண்ட்பா போய் பாத்ரூமில் வந்துச்சுக்கிட்டாரில்ல, இப்போ நான் போய் பாத்ரூமில் ஒழினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வர ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவுட் ஆகிட்டோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் நான் சொல்ல மாட்டேன். கடைசியில் என்ன சொன்ன பண்ணி செய்வாங்க. இதோ சுறா மீன் கிட்ட பிடிச்சி கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷம். இதோ கிராணி பாருங்களே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இல்லை?